வணக்கம் நண்பர்களே. கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை கிங்வெல் சேனல் சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பில்லு மேய ஆரம்பிச்சுன்னா போகலாம். பால் குடிச்சு நிறுத்தினாக்க போகலாம். உங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லுங்க. சுரேந்திரன். எந்த ஊர்? இது வந்து துறையூருக்கு பக்கத்துலங்க. சத்தம். துறையூருக்கு பக்கத்துல கோட்டாத்தூர். சரிங்க. இங்க வந்து ஒரு ஆட்டு பண்ணை போட்டிருக்கிறேங்க. ஆட்டு பண்ணை போட்டீங்க. போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? போட்டு ஒரு 8 மாசம் ஆகுதுங்க. 8 மாசம் ஆயிடுது. இப்போ இங்க பக்கத்துல நீங்க வாங்கின ஆடு. ஆமாங்க. இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்களா? இதுக்கு முன்னே உங்களுக்கு ஆடு வளர்த்த அனுபவம் உண்டுங்களா? இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட். இதுதான் முதல் தடவை நீங்க ஆடு வளர்த்துறீங்க. ஆமாங்க. ஆடு வளர்த்தணும் என்னன்னால? மாடு வளர்த்தணும், ஆடு நிறைய தொழில் இருக்கு. ஆடு வளர்த்தணுங்கிறது இல்ல, ஆடு வளர்த்தனா நல்லா இருக்குன்னு ஒரு இதுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்ட், அதனால அதை அரேஞ்ச் பண்ணுங்க. இல்ல, எதுல இருந்து அறிமுகம்? நான் ஆடு வளர்த்தணும் அந்த மாதிரி இதில் பார்த்தோம், இதில் படிச்சோம். இல்ல, யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு லாபகரமா இருக்கும் அப்படிங்கிறதுனால அது அப்படிங்கிற ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி, இப்ப நீங்க அப்ப முடிவு பண்ணப்ப நாட்டாடு வளர்த்துறதா, அது மாதிரி தலைச்சேரி வளர்த்துறதா, போயர் வளர்த்துறதா, இப்ப கடாய்க்கு கறிக்கு கொடுக்க போறோமா, வளர்ப்பு கொடுக்க போறோமா, தீவன உற்பத்தி அந்த மாதிரி ஏதாவது உங்க தகவல்? கறிக்கு கொடுக்கறதா தான் பிளானுங்க. சரி. பிகினிங்ல வந்து நாட்டாடு வச்சு டெவலப் பண்ணிட்டு அடுத்து செக் பண்ணிட்டு ஹைபிரிட் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலப்பினத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுங்க. அப்படி சொல்லிதான் இந்த ஆடு எல்லாம் வாங்குறீங்க. ஆமாங்க. இப்ப நீங்க வாங்கினதுல ஆடு எங்க வாங்குனீங்க? இது எல்லாமே சந்தையில தான் வாங்கிச்சுங்க. நீங்க எந்த ஒரு ஆடு உற்பத்தி பண்ற அந்த பண்ணையில எதுவும் வாங்கல? பண்ணையில வாங்குறீங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இமீடியட்டா போய் சந்தையில தான் பல்கா பர்ச்சேஸ் பண்றோம். வாங்கினப்ப கடாயும் நீங்க அந்த இந்த நாட்டின கடாய வாங்கிட்டீங்க? நாட்டின கடாய். இந்த தலைச்சேரி போயர் மாதிரி கடை எதுவுமே வாங்கல. சரி, இதுக்கெல்லாம் ஐடியா என்ன, எங்க இருந்து வாங்குங்க? இல்ல, எல்லாம் நாங்களே நெட்ல அந்த மாதிரி பார்த்துதாங்க. எதுவும் ஐடியாலாம் ப்ரிப்பேர் பண்ணலைங்க. சரி, இப்போ 8 மாசத்துக்கு முன்னே ஆடு வாங்கினீங்க. ஆடு வாங்குறதுக்கு முன்னே தீவனம் ஏதாவது கொடுக்கறதுக்கு என்ன ஐடியா? இல்ல, அது மாதிரி தீவனம் நாங்களே உற்பத்தி பண்ணலான்னு பிளானுங்க. வேலி மசாலு, சவுண்டலு அது மாதிரி பண்ணணும். பட் வெயில் அதெல்லாம் காரணத்துல அது சரியா வரல. ஆடு வாங்குறதுக்கு முன்னே நீங்க தீவனம் உற்பத்தி பண்ணல? பசுந்தீவனம் எதுவும் பண்ணல. வெறுமனே காட்டுல அப்படியே மேயறதோட சரி மேய்ச்சலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஆமா. 6 மாசமா மழை இல்ல, அதனால பசுந்தீவனமும் இல்லையே. ஆமாங்க. அதனால ஆடு ஒன்றும் growth இல்லைங்க. growth இல்ல. ஆமாங்க. சரிங்க. இப்ப இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்களா? ஷெட்டு போடுறதுக்கு ஐடியா எப்படி? இல்லை, ஷெட்டு அது யூடியூப்ல பார்த்ததுங்க. இந்த ஹைபிரிட் கொண்டு வரலாங்கிற ஐடியாவில் ஷெட்டு போட்டது. கலப்பின ஆடுகள் வளர்ப்புக்காக ஷெட்டு போட்டது அரேஞ்ச் பண்ணது. ஷெட்டு பத்தி போடுங்க. எத்தனை அடி நீளம்? இப்ப நீங்க அங்க போட்டுக்குள்ளே ஷெட்டு வந்து அகலம் எவ்வளவு? அகலம் 17 அடிங்க, நீளம் வந்து 50 அடி. இப்படி அகலம் வந்து 17 அடி, நீளம் வந்து 50 அடி. இப்போ 10 அடி ஒரு கேப் வச்சிருக்கீங்க. கேப் வச்சு பில்லர் வச்சிருக்கீங்க. சரி, இந்த 10 அடியில கீழே எத்தனை அடிக்கு? 10 அடிக்கு 10 அடி ஒரு இரும்பு போல், அயன் போல் வச்சிருக்கீங்களா? 10 அடிக்கு 10 அடி அயன் போல். உள்ள வந்து சிமெண்ட் போல் வந்து அந்த 10 அடியே 4 நாளா பிரிச்சு அந்த அகலத்துக்கு ஈக்குவல் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே. 10 அடி ஓரத்துல வந்து அயன் போல 4 பிரிச்சு ஒரு நடுமத்துல வந்து சிமெண்ட் போல் போட்டுங்க. ஸோ அப்போ 3 வருஷம் சிமெண்ட் போல போட்டீங்க. அதுல என்ன மரம் போட்டுருக்கீங்க? ஃபுல்லாவே தென்னை வாரை. எத்தனைக்கு எத்தனை? தென்னை வாரம் 3க்கு 2 வாரம் போட்டுருக்கீங்க. சரி, நீங்க அந்த தரையில இருந்து இந்த எவ்வளவு இந்த உயரம் வச்சிருக்கீங்க? அந்த ஃப்ளோருக்கும் 5 அடி உயரம் வச்சிருக்கீங்க. 5 அடி உயரம் வச்சிருக்கீங்க.
இந்த 5 அடி உயரத்துக்கு மேல எவ்வளவு இந்த சைடுல வச்சிருக்கீங்க? மேல வந்து ஒரு 6 அடி வச்சிருக்கோம். 6 அடி சைடுல. சென்டர்ல 9 அடி வச்சிருக்கோம். 9 அடி வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் அயன்லயே சீட்டு கட் பைப்ஸ் வச்சு போட்டீங்க. சைடுல வந்து பழைய இரும்பு பைப் வாங்கி போட்டீங்களா? பழைய இரும்பு நம்மகிட்ட இரும்பு ஸ்டாக் இருக்கு, அப்படியே ஸோ செலவு கம்மி பண்றதுக்கு பண்ணிட்டு அப்புறம் அந்த இது ஸ்டார் அந்த வாங்கி கம்பி கட்டிட்டு நிறுத்திங்க. அப்படியே கட்டி வச்சுங்க. அடியிலையும் ஒரு பைப் கொடுத்துட்டீங்க, மேலையும் ஒரு பைப் கொடுத்துட்டீங்க. கட்டிட்டு அதுக்கு அந்த மாதிரி இந்த பக்கம் மரத்துலயே நீங்க ரீப்பர் அடிச்சிட்டீங்க, தென்னை ரீப்பர் அடிச்சிட்டீங்க. பார்ட்டிஷன் எதுக்காக? இல்ல குட்டி தனியா ஆடு தனியா கிடா தனியா அடைக்கலாம். அது நைட்ல எல்லாம் துரத்திட்டே கிடக்கு, அதெல்லாம் வந்து துரத்திட்டு எல்லாம் ஒன்னொன்னு முட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 3 பார்ட்டிஷனா போட்டுட்டு அது வந்து தீவனம் என்ன கலப்பு தீவனம் ஏதாவது கொடுக்குறீங்களா? கலப்பு தீவனம்னா புண்ணாக்கு கொடுக்குறோங்க, மக்காச்சோளம் கொடுக்குறோம், பிளஸ் இந்த துவரம் போட்டு ஈவினிங் ஆனா கலக்கி கொடுக்குறோம். எவ்வளவு கொடுப்பீங்க ஒரு ஆட்டுக்கு? ஒரு ஆட்டுக்கு ஒரு 200 கிராம் 300 கிராம் அந்த மாதிரி டெய்லி கொடுத்துட்டு. இப்ப தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வச்சிருவீங்க? குடிக்கிறது தண்ணி புண்ணாக்கு தண்ணி வச்சு கலக்கி விட்டுருவோங்க. இதான் நீங்க சொல்ற தீவனம். அப்ப நோய் மேலாண்மை, பூச்சி மருந்து அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா? பூச்சி எல்லாம் வந்துருச்சுங்க. ஒரு டைம் புடப்புழு நீக்கத்துக்கு ஒரு டைம் மருந்து கொடுத்துருக்கு. ஒரு தடவை கொடுத்து 8 மாசத்துல ஒரு தடவை கொடுத்துருக்கு. ஆனா எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும்? 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை கொடுக்கணும். தெரியல, அதனால இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தடவை கொடுத்துட்டு இனிமேல் ரொட்டீனா அது கொடுக்க ஆரம்பிச்சு. பூச்சி இருக்குன்னு சொன்னதுக்கு ஆமா நீங்க என்னது அது? மேல அந்த உனி பேனு அது மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி சுருக்கமாயிடுச்சு. சரி, அதுக்காக அது டாக்டர் கூட்டு வந்து கொடுத்துருங்க. உனி பேனும் இருந்துச்சு. எவ்வளவு நாள்? அது இப்பதான் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி தான் பார்த்ததுங்க. பார்த்த உடனே அது டாக்டர்கிட்ட சொல்லி மருந்து வாங்கிட்டு வந்து வயிற்றுக்கு கொடுத்தது. அது கொடுத்த பிறகு கொஞ்சம் பெட்டரா இருக்கு. இந்த பண்ணையை வந்து நீங்களே பராமரிக்கிறீங்களா இல்ல நாங்க ஆள் வச்சு பராமரிக்கிறோம். நீங்க வெளியில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்தீங்க, அவங்க பார்த்துட்டு வாரம் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்ப்போம். வாரம் ஒரு டைம் 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போவோம். சரி, இப்ப இந்த ஷெட் போட்டீங்க. இந்த ஷெட் போட்டதுல உங்க அனுபவத்துல என்ன சரியா பண்ணிருக்கணும், இல்ல இப்ப இது பண்ணாம விட்டது என்ன அப்படிங்கறத? ஃபர்ஸ்ட் பசுந்தீவனம் நல்லா ரெடி பண்ணிருக்கணுங்க. பண்ணிட்டு ஆடு நல்ல பிரீடா செக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிருக்கணும். தரமான ஆடா? ஆமா, நாங்க ஆளை பார்த்த உடனே ஆடு வாங்கணும்னு முடிவு பண்ணோம். படப்படன்னு போயிட்டு ஒரு 40-50 ஆட்டை வாங்கிட்டு வந்து விட்டோம். அதுவும் குட்டி போட்டுச்சு. பட் அது எல்லாமே பிரீடு சரியில்லாதனால சரியா பால் இல்லாத ஆடும் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அடுத்தபடியா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு பிரீடு மாத்தலான்ற ஐடியா வந்திருக்கு. அதுக்கு பிறகு தலைச்சேரி, போயர், ஜமுனாபாரி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி ஷெட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்து சைமல்டேனியஸா நாங்க வந்து தீவனத்தையும் ரெடி பண்ணிடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு புது பண்ணை வைக்கிறவங்க என்னென்ன கவனிக்கணும்? இப்போ உங்க அனுபவம் 1 வருஷம் அனுபவத்துல ஃபர்ஸ்ட் தீவனத்தை ரெடி பண்ணிடணுங்க. தீவனத்தை ரெடி பண்ணிட்டு செட்டை போறது கொஞ்சம் லேட்டா போட்டுக்கலாம். தீவனத்தை ஃபர்ஸ்ட் ரெடி பண்றோம். நெக்ஸ்ட் வந்து நல்ல பிரீடா பண்ணையில போய் நம்பிக்கையான ஆளுகிட்ட வாங்கிட்டு வந்துட்டு அதுல இருந்து குட்டி கொஞ்சம் அந்த மாதிரி பொட்டை குட்டி போட்டு அதுல இருந்து நம்ம பெருக்கிட்டு நம்ம கொண்டு வந்துட்டா பெட்டரா இருக்கும். தீவனமும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வெயிட் வர அளவுக்கு அது சாப்பிட்ற மாதிரி என்ன தீவனம் கொடுக்கணுமோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சைமல்டேனியஸா ரெண்டையும் கொண்டு வந்துட்டா பெட்டரா இருக்கும். சரி, இப்ப நீங்க இந்த 1 வருஷத்துல உங்க அனுபவத்துல நீங்க வாங்கின முதலீட்டுக்கு லாபத்துக்கு என்ன அனுபவம்? அதாவது ஒன்றும் பெருசா எதிர்பார்க்க முடியல. இதுக்கு இருக்கிறத கொடுத்துட்டு மாத்தினா திரும்ப வரலாம். பட் ஒரு பெரிய லாஸ் அளவுக்கு அனுபவம் பண்றதுப்ப லாபம் இல்ல, நஷ்டம் வருது. ஆனா வந்து நம்ம சரியா செய்ய வேண்டியது மேற்கு சரியா செய்யணுங்கிறது கத்துக்கிட்ட ஒண்ணுங்க. சரி, இப்ப இந்த ஷெட் போட்டீங்களே, இந்த ஷெட்ல வந்து என்னென்ன சரியா பண்ணிருக்கணும்? இப்ப நீங்க 10 அடிக்கு 10 அடிக்கு ஒரு தூண் கொடுத்துருக்கீங்க. 5க்கு 1 போட்டிருக்கீங்க. இது அடியில நீங்க கொடுத்த சிமெண்ட் தூண் வந்து 5க்கு 1 போட்டீங்கன்னா நம்ம போட்டது தென்னை வார. அது வந்து 10 அடிக்குள்ள நடுமத்துக்கு ஃபுல்லாவே போட்டிருந்தோம்னா 5 அடிக்கு ஒரு சிமெண்ட் போல் கொடுத்தோம்னா இப்ப வளையாம சப்போர்ட் இருக்கும். ஆமாங்க, அது ஒண்ணு பண்ணிருக்கணும். சரிங்க, அது போட்டுட்டு ஆனா இப்ப அந்த மாதிரி 10 அடி வச்சதுல பிரச்சனை இருக்கு. ஆமா, தொங்கல் விழுவுது. அது ஒண்ணு மட்டும் பண்ணிருக்கணும். மற்றபடி செட் எல்லாம் ஓகே தான். அந்த மாதிரி சுத்தியில இந்த ஸ்கிரீன் கட்டுறது, மரப்பு இந்த மாதிரி உள்ள தண்ணி வராம பாக்குறது பாத்துக்கணும். மழை தண்ணி வந்தா உள்ள ஃபுல்லா அடிக்குது. அது சைட்ல கொஞ்சம் இறக்கி கட்டணும். இரும்பு போல் வச்சிருக்காங்க. இந்த இரும்பு போலுக்கும் இந்த சிமெண்ட் போலுக்கும் 4 அடி வச்சிருக்காங்க. அடியில வந்து தென்னை வார போட்டிருக்காங்க. 10க்கு 10 வச்சிருக்காங்க. இந்த பக்கம் 10 அடி, அதுக்கு இந்த பக்கம் 10 அடி.
ஸோ அதனால இப்போ அந்த ரீப்பர் தொங்குறதுனால சப்போர்ட் இல்லாதனால இந்த 5 அடிக்கு 5 அடி இப்போ ஒரு சிமெண்ட் வாங்கி இப்போ நடுமத்தில் இன்னொரு ரன்னர் கொடுத்து சப்போர்ட் கொடுக்க போறாங்க. சப்போர்ட் ஸோ நம்ம பார்க்குறப்ப ஆடு வெயிட் தாங்குற மாதிரி இருக்கணும். இது அயன் இது கொடுத்துட்டாங்க நடுமத்தியில். அதுக்கப்புறம் சிமெண்ட் பிளாக் கொடுத்துட்டாங்க, தென்னை வார கொடுத்துட்டாங்க. இது ரீப்பரும் தென்னை ரீப்பர். பத்துக்கு 10 இருக்குல்ல சார், நீளமா இருக்கிறதுனால தொங்கல் இருக்கு. நடுமையில் சப்போர்ட் கொடுக்குறது லாபகரமா பண்ணலாம். பக்கத்துல நல்லபடியா பாத்துக்கலாம், நாமளே பாத்துக்கலாம், நம்ம மேற்பார்வையில் நடக்கணும். சாது கட்டிலாம் கட்டிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, சாதுப்பு கட்டி இருக்கு. எதுக்காக? அது சாப்பிட்டது நல்லா பசி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். நல்லா மேயும் பசி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே அதை டேஸ்ட் பண்ணிட்டே இருந்துச்சுன்னா அது நல்லா பசி வருவாங்க. அதுக்காக இப்போதான் ஒண்ணுமே கட்டிருக்கு. இப்போ நாளைக்கு ஆடு விற்கிறதா உங்களை தொடர்பு கொண்டா நீங்க கொடுப்பீங்களா? கொடுப்போம். உங்க தொடர்பு என்ன சொல்லுங்க. 9940086053. நீங்க வச்சிருக்க எல்லாமே நாட்டாடு தான். எனக்கு சேலம் கருப்பு, கன்னி ஆடு. உங்களுடைய அனுபவங்களை நேரத்தை பயன்படுத்த ரொம்ப நன்றி. வணக்கம். தேங்க்யூ. பள்ளையாடு, இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போதான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.